இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அது வரைக்கும் மவுண்ட் ரோடு போயிட்டு இப்போ வந்து நண்பன் ஆப்பக்கடைன்ற கடைக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோழிங்கநல்லூர் கிட்டே இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து இதில் போயிட்டு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சரிங்களா? இப்போ உள்ளே போகலாம் வாங்க. போயிட்டு நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹோட்டல் எப்படி இருக்குன்னு காமிச்சிடுறேன். இதுதான் ஹோட்டலோட ஃப்ரண்ட்டு வியூ. ஓகேவா? நண்பன் ஆப்பக்கடை. சரிங்களா? உள்ளே போயிட்டு ஆர்டர் பண்ணலாம். நம்ம இப்போது உள்ளே எப்படிலாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். லைட்டிங்லாம் கொடுத்து சீலிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆம்பியன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இது பார்த்திங்கன்னா கேரளா ரெஸ்டாரண்ட்டு. நம்ம இப்போ என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா 4 பரோட்டா. என் கூட அம்மாவும் வந்திருக்கிறதுனால அம்மாவுக்கு 2 பரோட்டா ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஓகேவா? நம்ம ஆர்டர் பண்ண நான்வெஜ் மீல்ஸ் வந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா தயிர் கொடுத்துருக்காங்க, சப்பாத்தி, அப்புறம் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஆம்லேட் கொடுத்துருக்காங்க, அப்புறமா 65 கொடுத்துருக்காங்க, ஊறுகாய் 2 பொரியல் கொடுத்துருக்காங்க, அப்புறமா அப்பளம், ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. ஓகேவா? இந்த பொரியல் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் போட்டுருக்காங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறமா அது முட்டை போட்டு ஏதோ ஒரு கூட்டு. குழம்பு பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு. அப்புறமா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 பரோட்டா சிக்கன் கிரேவி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் குழம்பு எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணலாம். ஓகேவா? சிக்கன் குழம்பு ஊற்றிக்கலாம். சிக்கன் குழம்புல என்னென்னா ரொம்ப காரம் போட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்காங்க. நல்லா இருக்குது குழம்பு, திக்காகவும் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சரிங்களா? மீன் குழம்பு ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா கலர்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. காரம் போட்டு இருக்காங்க, ஆனால் மீன் குழம்பு ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு. அந்த புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் காரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. சரிங்களா? மீன் குழம்புன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் மீன் குழம்பு. இந்த கடைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா மீன் குழம்பு சாப்பிடாம போகாதீங்க. சரிங்களா? சூப்பராக இருக்குது மீன் குழம்பு. மீன் குழம்புனா இதுதான் மீன் குழம்பு. உண்மையாக வேறு லெவல் மீன் குழம்பு. ஆனால் என்னென்னா மீன் குழம்புன்னு சொல்லிட்டு ஆனால் ஒரு மீன் கூட இல்லை அந்த குழம்புல. மீனே இல்லாமல் மீன் குழம்பு கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பொரியல் ட்ரை பண்ணலாம். பொரியல் எப்படி இருக்குன்னு. சரிங்களா? பொரியல் பார்த்திங்கன்னா முட்டைலாம் போட்டு செஞ்சுருக்காங்க. சாப்பிடலாம். உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருந்துச்சு. மற்றபடி பொரியல் குறை சொல்கிற மாதிரி இல்லை. நெக்ஸ்ட்டு இன்னொரு பொரியல் ஒன்று இருக்குது, உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெலாம் போட்டு. அதை சாப்பாடோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம் எப்படி இருக்குன்னு. அது பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டும் இல்லை அந்த பொரியலில். இப்போ அப்பளம் ட்ரை பண்ணலாம். அப்பளம் தான் நிறைய கொடுத்துருந்தாங்க கேட்காமையே. சாப்பிட்னே இருக்க போது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா சரவணா சாப்பாடை உருட்டாத, ஒழுங்காக சாப்பிடு அப்படின்றாங்க. நம்ம சாம்பார் ஊற்றி ட்ரை பண்ணி பார்க்கலாம். சாம்பார் வித் சிக்கன் 65. ஓகேவா? 65ல் என்னென்னா 65 சூடாகவே இல்லை. அவங்க பார்த்திங்கன்னா லைட்டாக சூடு பண்ணி கொடுத்துருக்கலாம். 65 சூடாகவே இல்லை, ஆனால் நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. சரிங்களா? 65க்கும் சாம்பாருக்கும் நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம சிக்கன் குழம்பும் 65ம் ட்ரை பண்ணலாம். பார்த்திங்கன்னா காரமாக தான் இருக்கும் சிக்கன் குழம்பு. நான் ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட சொன்னேன். ஆனால் டேஸ்ட்டு 65 சிக்கன் குழம்பு நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம சப்பாத்தி ட்ரை பண்ணலாம். சப்பாத்தி பார்த்திங்கன்னா பேப்பர் மாரி இருக்குது. பார்த்திங்கன்னா பேப்பர் மாரி இருந்தாலும் ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஓகேவா? இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் சப்பாத்தி எப்படி இருக்குன்னு. சப்பாத்தி வித்து சிக்கன் குழம்பு. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. சப்பாத்தி வித்து சிக்கன் குழம்பு. என்னென்னா சப்பாத்தி ஆனால் பேப்பர் மாரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம 65ஓட ட்ரை பண்ணலாம். 65 எடுத்து சப்பாத்தி எடுத்து வச்சு சிக்கன் குழம்புல தொட்டுட்டு இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்குது. சிக்கன் குழம்பு மட்டும் காரமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆம்லேட் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலாம். ஆம்லேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. சாப்பிடலாம். இப்போ வந்து நம்ம ஆம்லேட்டு மீன் குழம்பு கூட்டு ட்ரை பண்ணலாம். குழம்புக்கும் ஆம்லேட்டுக்கும் சூப்பராக இருக்குது. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ நம்ம என்ன ட்ரை பண்ண போகிறோம்னா பரோட்டா ட்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பரோட்டாவை சேர்வாவோட ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பரோட்டாவுக்கு கொடுத்த சேர்வா பார்த்தீங்கன்னா சுத்தமாக நல்லா இல்லை. பரோட்டாவை நீங்கள் பாருங்களே எவ்வளோண்டு இருக்குன்னு பரோட்டா. பரோட்டாவில் வந்து 65 முட்டை வச்சு ட்ரை பண்ணலாம். சரிங்களா? இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு கேமரா வந்து லைட்டாக உடஞ்சிட்டு இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து இப்படி தெரியுது. சரிதுங்களா? நம்ம என்ன ட்ரை பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பரோட்டாவும் சிக்கன் 65யும் ட்ரை பண்ணலாம் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். பரோட்டாக்கும் சிக்கன் 65க்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ட்ரை பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பரோட்டாவும் மீன் குழம்பு தான் ட்ரை பண்ண போகிறோம். மீன் குழம்பு கூட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு பரோட்டா செம்மையாக இருக்கும். சரிங்களா? சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. மீன் குழம்பு பரோட்டா 2 பொரியல்லையும் பார்த்தீங்கன்னா உப்பே இல்லை. உப்பு போட வந்து மறந்துட்டுக்கிறாங்க. நம்ம இப்போ வந்து பரோட்டாவை சாப்பிடலாம். இந்த மீன் குழம்பு பரோட்டா பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு நம்ம பில்லு எவ்வளோன்னு கேட்டுட்டு பில்லை வந்து பே பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். சரிங்களா? இவங்ககிட்ட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான். மறக்காமல் மீன் குழம்பை டேஸ்ட் பண்ணுங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தீங்கன்னா. சரிங்களா? சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். வீட்டுக்கு போய்ட்டு பண்ணுறேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹோட்டலில் போய்ட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். சரிங்களா? கடைசியாக கோக்கோட அந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனே அழுத்திடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ தரமான வீடியோ வந்துன்னு இருக்கும். சரியா? போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.